திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றியே. திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. அகில வாழ்வை அற்பமென்று அறிவுறுத்தும் தத்துவம், சகல ஞானம் விளைவிக்கும் சிவஞான வித்தினை, உகந்து ஓதி சீர்படவே திருவருளை கூட்டுமே. அகண்ட பரிபூரணானந்த சச்சிதானந்த சத்குருவே. திருச்சிற்றம்பலம். ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் ஆவியுள்ள மட்டுமே, கூடும் இன்ப போக வாழ்வு இளமை அற்றால் நீங்குமே. தேடும் செல்வம் காலப்போக்கில் தேய்ந்து போகும் திண்ணமே. முக்தி வீடு பேற்றை வேண்டி நாளும் ஈசன் அடியை பற்றுமே. பற்று கொண்ட சுற்றம் முற்றும் மற்றும் உள்ள உறவினர், உன் உயிர் அற்று போகும் போது உன்னுடன் யார் வருவார் கூறுமே. உற்று பார்த்தால் உலக வாழ்க்கை ஒன்றுமில்லை என்பதை சற்று நேரம் சிந்தை செய்து சங்கரனை சாருமே. சாரும் உன்னுயிர் உன்னை விட்டு என்று போகும் தெரியுமா? நீர்க்குமிழி போல வண்ணம் காட்டி உடைய போகின்றாய். ஆர்ந்த மாயை ஆசை கடலில் அழுந்தி மாய்ந்திடாது நீ. கூர்ந்து உணர்ந்து அற்ப சுகத்தை விட்டு சிவத்தில் கூடுமே. கூடு விட்டு ஆவி போனால் கூட வந்தது ஒன்றில்லை. பாடுபட்ட
கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வம் முடிவு காலத்தில் உதவுமா? வீடும் மனைவி மக்கள் சுற்றம் மற்றுமுள்ள யாவரும் சுடுகாட்டில் உன்னை தூக்கிச் சென்று எரித்து சாம்பலை கரைப்பரே. கரைந்து ஒன்றும் இல்லாது போகும் இந்த உடலை நம்பியே விரைந்து திரிந்து வீணில் கழித்து செய்த பாவ கணக்கினை நரைத்து மூத்து நோயில் தளர்ந்து மாண்ட பின்னர் உனக்கு இதை உரைத்து யமனும் கொடுக்கும் தண்டனை கொஞ்ச நேரம் சிந்தியே. சிந்தை செய்தால் வாழும் வாழ்க்கையில் பாதி நாட்கள் இரவிலே மந்த குழந்தை பாலனாக கழித்த காலங்கள் போனதே. சொந்தம் பந்தம் பாசவலையில் வீழ்ந்த நாட்களும் போதுமே. உந்தன் வாழ்க்கையின் மீதி நாட்களை சிவத்திற்காக கழித்திடே. கழிந்து போன காலம் எல்லாம் செய்த பாவம் எத்தனை பழித்து உன்னை திருத்த முயன்றும் தோற்று போனாய் என்றுமே. விழித்து தெளிந்து மாயை விளக்கி அலையும் மனதை அடக்கிப்பின் வழியும் ஒன்றுண்டு சிவத்தை பிடிக்க உன்னை நீயே உணர்ந்திடே. உணர்ந்தவர்க்கு இன்பம் துன்பம் நன்று தீது ஆனவை கணக்கில்லாத செல்வ வரவு விரய செலவு நட்டமோ. குணங்கள் குற்றம் சிறப்பு இழிவு என்று கூறும் இரண்டுமே இணங்க ஒன்றாய் ஏற்றுக்கொண்டால் என்றும் நிலைக்கும் இன்பமே. இன்பம் துன்பம் நன்று தீது பிறர் கொடுத்தா வருவது என்றும் தோன்றும் ஆசையால் நீ தானே அழைத்து கொண்டது. இன்று முதல் கொண்டு அற்ப பொருளில் ஆசை அற்று வாழ்ந்துமே அன்பு கொண்டு சிவத்தை பற்ற பிறப்பை நீக்கும் தன்மையே. தன்னை உணரா தன்மை தானே பிறப்பு எடுக்க காரணம் பொன்னும் பெண்ணும் மண்ணின் ஆசை அற்ப புகழ்ச்சிக்கு மயங்கியே உன்னை படைத்த இறையை மறந்து எதற்கோ அலைந்திட்டாய். அன்பு அனைத்தும் சிவத்தில் வைத்தால் வாழ்வில் அனைத்தும் கிடைக்குமே. கிடைத்த மனித பிறவி பயனை அடைய வழியை தேடுமே. இடர் கொடுக்க
கொடுக்கும் அற்ப ஆசை காமம் கோபம் வஞ்சத்தால் தொடர்ந்து அலையும் அற்ப எண்ண சிந்தனையை மாற்றியே படரும் மனதை திருத்தி என்றும் சிவத்தை அன்பால் உள்குமே. உள்க வேண்டும் சிவனை என்றும் ஓய்விலாது மனதிலே தள்ள வேண்டும் காமமாதி துர்க்குணங்கள் ஆறுமே. கள்ளப்புலனும் அந்த கரணம் அடக்கி மும்மலம் ஒடுக்கியே உள்ள தெளிவும் அடைந்த அவர்க்கே உலக வாழ்க்கை அற்பமே. அற்ப சுகத்தை நிலை என்று எண்ணி காலம் வீணில் போக்கியே நீ சொற்பமாக வாழ்ந்து மாண்டு பிறவிக்கடலில் வீழ்கின்றாய். நற்குணத்தால் சலனம் சபலம் அற்றால் அதனை நீந்தலாம். நீயும் கற்ப காலம் சிவத்தில் நிலைப்பாய் பிறப்பு இறப்பும் மீளுமே. மீளும்படியாய் உன் மனதும் உனக்கு உரைத்த அறிவுரை மாலும் வரையில் கேட்டும் கூட நீ மாறாத காரணம் ஆளும் உன்னை அடிமைப்படுத்திய அற்பமாயை எது என்று நாளும் அதனை விரட்டி உன்னை திருத்தி சிவத்தை நாடுமே. நாடி மணந்த மனைவி மக்கள் உன் குடும்பம் வாழவே தேடி உழைத்து செல்வம் ஈட்டி சிறப்புறவே காத்த உன் கூடு விட்டு ஆவி போனால் பிணம் என்று பேரிட்டு சுடுகாட்டில் உன்னை புதைத்து மீண்டும் வாழுகின்ற கூட்டமே. கூட்டும் பாவம் புண்ணியங்கள் என்ற இரண்டில் ஒன்றினை ஈட்டி அதிகம் எதனைச் செய்தாய் என்பதை நீ யோசியே. வாட்டும் துன்பம் வந்த காரணம் நீ பாவம் செய்ததே ஆகுமே. நாட்டம் மிகுந்த புண்ணியத்தை செய்து சிவனை ஏற்றுமே. ஏற்றமுயர்ந்த வாழ்க்கை வாழ நீ செய்த பாவம் யாவிற்கும் சீற்றம் கொண்ட யமனும் உன்னை கொடுமை செய்வான் உணருமே. பிறர் தூற்ற நீயும் வாழ்ந்த வாழ்க்கை இன்று முதல் கொண்டு மாற்றியே போற்றி சிவனை புகழ்ந்து பாடி புண்ணியராய் ஓங்குமே. ஓங்கும் கல்வி செல்வம் வாழ்வு மற்றும் பலமும் வேண்டியே ஏங்கும் ஆசை துன்பம் நோயும் உன்னை வந்து சூழ்ந்ததே.
தீங்கு மனமும் அமைதியின்றி ஓய்வில்லாது பாரத்தை தாங்கித் தவிக்கும் வாழ்க்கை போதும் சிவத்தை வணங்க அமைதியே. அமைதி என்பது வெளியில் இல்லை, உனக்கு உள்ளே இருப்பதாம். அமர்ந்த துன்பம் எது வந்தாலும் சகித்துக் கொள்ளும் மனதிலாம். தமக்கு அமைந்த எளிய வாழ்வும் உயர்வாய் நினைத்தால் அமைதியே. நமக்கு இந்த வாழ்வு அளித்த சிவனை வணங்க அமைதி வாழ்க்கையே. வாழ்வில் வந்த துன்பம் என்பது இரண்டு வகையைச் சாருமே. ஆழ்ந்த அன்பு வைத்த உறவினர் மாண்ட துயரம் நினைத்துமே. வீழ்ந்து காலமும் அழுதால் கூட மாண்டார் மீள்வது எங்கனே. சூழ்ந்த இந்த துன்பம் ஒன்று தீரா துன்பம் ஆகுமே. ஆகும் நமது நல்ல காரியம் தடைபடுவதும் துன்பமே. வேக உயர்வு கல்வி செல்வம் மனைவி மக்கள் வாழ்க்கையே. தேக நோயும் தாழ்வும் வறுமை இகழ்ச்சி தீரும் யாவுமே. ஏக நல்ல காலம் வந்தால் இது தீர்ந்து போகும் துன்பமே. துன்பம் தீராது என்று தெரிந்தும் பிறகு நீயும் அழுவதோ. என்றோ ஒரு நாள் தீரும் என்று தெரிந்தும் அழுதால் மூடமே. நன்று காலம் வந்த பிறகு துன்பம் தீரும் பொறுத்திடு. நீ அன்றி அழுதால் தீரும் என்றால் நீயும் காலம் அழுது ஓயுமே. ஓய்ந்த உன்வினை கழிந்த பின்னர் நன்மை நடக்கும் நிச்சயம். ஆய்ந்து பார்த்தால் பாவ கணக்கை இங்கே கழிப்பது நன்மையே. தோய்ந்த பாவம் கழிந்து போனால் சிவத்தில் கூட ஆகுமே. தேய்ந்து அழுதது போதும், இனிமேல் சிவத்தால் ஆனந்த கண்ணீர் சொரிந்திடே. சொரிந்து பாவம் நிறுத்து என்று உனக்கு நீயே உரைத்திட்டாய். அதை புரிந்தும் கூட அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்கின்றாய். வருந்தி நாளை செய்ய மாட்டேன் என்று வாக்கு அளித்துமே திருந்தி கொஞ்சம் நாள் கழித்து மீண்டும் தவறை செய்வதேனே. ஏன் இந்த தவறை செய்தாய் என்று உன்னை நீயே வருத்தினாள். அது தானாக ஓர் நாளில் திருந்தி வாழவும் கூடுமே. நான் எனது பாசம் ஒழிந்து
தன்னை உணர்ந்த தன்மையால் ஊன் கலந்த சுகமும் ஓடும் உயர் சுகத்தை உணர்ந்திடே. உணர்ச்சி கொண்ட அழகு இளமை அதற்காகவே வாழ்கின்றாய். இணர்த்தும் நல்ல மலர்கள் கூட இரவில் வாடுதல் போலவே அணிந்த அழகும் இளமை இரண்டும் வாடும் பூவின் நிலையைப் போல் துணிந்து இனிமேல் உந்தன் இளமையை இறைவனுக்காய் செலவிடே. செலவழித்த காலம் மீண்டும் வருவதில்லை உணருமே. நிலையில்லாமல் திரிந்து வாழ்க்கை பழி பாவம் போதுமே. செல்வ வாழ்வு அழகு இளமை உடலும் உயிரும் அழியுமே. நல்லபடியாயிருக்கும் போதே சிவத்தில் அன்பு வைத்திடே. வைத்த பொருள்கள் உடைந்த பிறகும் உதவும் நமது வாழ்விலே. உயிர் நீத்த பிறகும் மிருக கொம்பு தந்தம் தோல் பல பொருள்களும் சாத்தும் முரசு மேளம் பறையும் முழவு போல் பல பயன் தரும். நாத்த உடலும் நீத்த நிலை என்ன சிவத்தில் அன்பு ஆற்றுமே. ஆற்ற வேண்டிய சிவத்தை மறந்து பொழுது போக்கி திரிகின்றாய். போற்றும் இன்ப வாழ்க்கை என்றும் நிலைக்கும் என்று கருதினாய். கூற்றம் யமனும் பாச கயிற்றை வீசும் போது புரியுமே. ஆற்றல் பெற்ற அன்பு வைத்து அரண் அடியை சேர்ந்திடே. சேர்ந்து வாழ்ந்து இன்பம் கொண்ட இனிதுடைய மனைவியும் ஆர்ந்து வளர்த்த பிள்ளையோடு மற்றும் முந்தன் உறவினர் தேர்ந்து உழைத்து சேர்த்த செல்வம் மற்றுமுள்ள யாவையும் தீர்ந்து உயிர்தான் போகும் போது எது உனக்கு உதவுமே. தீர்ந்து உயிர்தான் போகும் போது எது உனக்கு உதவுமே. உதவும் குணமாம் தான தரும புண்ணியங்கள் செய்துமே. இதம் ஆன அன்பு கொண்டு எவ்வுயிர்க்கும் கருணை செய். விதவிதமாய்த் தொண்டு பலவும் செய்து சீராய் வாழ்ந்திட்டால் பதம் பெறுவர் சிவனிடத்தில் ஓங்கி வாழ்வது திண்ணமே. தின்கருடன் காலில் உள்ள பாம்பின் வாயில் தேரையாம்
தேரை உண்ண பிடிக்கும் தேனி பூச்சி வாயில் உள்ள தேனை போல் மண்ணுலகில் உண்ண முன்னம் எத்தனையோ சோதனை. இதை எண்ணி பார்த்து படி அளக்கும் பரம்பொருளை வணங்கிடே. வணங்கும் முன்னே செய்த பாவ வல்வினைகள் தாம்பல இணங்கி ஈசனை ஏத்திய பின் அத்தனையும் நீங்குமே. உணர்ந்து இறையை பிடித்த பிறகும் மீண்டும் பாவம் செய்திட்டால் கணக்கில்லாத தண்டனையும் கடுநரகும் எய்துமே. எய்தும் வழியாம் இது என்று அறியாத காலத்தே செய்துவிட்ட பழி பாவம் இழிச்செயல்கள் பல உண்டு. உய்யும் வழிதான் சைவம் என்று உணர்ந்து கொண்ட பின்னரே பொய்யை நீக்கி மெய்யனாகி சிவத்தை என்றும் பணிந்திடே. பணிந்து பயந்து பரிந்து உழன்று அல்லல் பட்டு என்றுமே திணிந்த கல்வி செல்வம் வீடு மனைவி மக்கள் யாவிற்கும் அணிந்து அழகாய் வாழ்ந்து மடிந்து ஒன்றும் இன்றியே போகின்றாய். துணிந்து இனிமேல் சிவத்திற்காக வாழ முயற்சியை செய்யுமே. செய்த பாவ புண்ணியங்கள் மட்டும் தானே உடன் வரும். வெய்ய வினைகள் செய்து நாளும் வீணில் காலம் கழித்திட்டாய். பொய்யில் கிடந்து புழுத்து அலைந்த வாழ்க்கை இனிமேல் போதுமே. மெய்ப்பொருளாம் நம் சிவனை மேன்மையடைய போற்றுமே. போற்றும் முன்னை புகழ்ந்து உயர்த்தி பேசும் கூட்டம் யாவுமே ஏற்ற மிகுந்த வாழ்வு கெட்டால் வருவதில்லை யாருமே. மாற்றமின்றி புகழை அடைய வேண்டுமாயின் சொல்கின்றேன். கூற்றம் உதைத்த திருவடிக்கீழ் என்றும் நிலைத்து வாழுமே. வாழுகின்ற செல்வ வாழ்வில் வந்து கூடும் உன் உறவினர் ஆழம் தண்ணீர் நிறைந்த ஏரியை சூழ்ந்து வாழும் பறவை போல் வீழும் தண்ணீர் வற்றி விட்டால் இடத்தை மாற்றி பறக்குமே. பாழில்லாமல் காக்கும் சிவனை பரவினாலும் சூழ்த்துமே. சூழ்ந்த மாயை கண்ம வினைகள் ஆணவத்தை விளக்கியே தாழ்த்தும் காம குரோத லோப மோகம் மதமும் ஆச்சரியம் வீழ்த்தும் கோபம் கடுஞ்சொல் ஆசை பொறாமை நீ விட்டுமே. ஆழ்த்தும் அன்பை அரணிடம் மட்டும் வைத்து வாழ்ந்தால் உயர்விதே. உயர்ந்த நிலையை அடைந்த பிறகும் மீண்டும் உன் நிலை தாழ்ந்திட்டால்
நயந்த முன்வினை பாவம் அன்றோ இந்நிலைக்கு காரணம். உயர்ந்த மனமும் புத்தி சித்தம் தெளியும் வரையில் என்றுமே முயன்று முயன்று உயர்வை அடைய சிவத்தில் அன்பு மிகுத்திடே. மிகுத்த அன்பு வைத்தவர்க்கே சிவபுரம் கை கூடிடும். வகுத்து நன்றாய் தீது கழித்து அன்பை பெருக்கி வாழ்ந்திடே. பகுத்து பாலில் தண்ணீர் கலந்தால் பாலை பிரிக்கும் அன்னம் போல் தகுதியற்ற செயலை தவிர்த்து சிவபுரம் செல்ல வேண்டுமே. வேண்டுவார்கள் ஈசன் இடத்தில் பொருள் போக செல்வங்கள். நீண்ட வாழ்வும் பெண்டு பிள்ளை அற்பமாக எண்ணுமே. மாண்டு பிறவா வழியை காட்டும் வல்லலான இறையிடம். யாண்டு மறவாமை அன்பை வேண்டி அடைந்து உய்மினே. உய்ந்த இரும்பும் காந்தகத்தில் சேர்ந்து காந்தமாய் மாறும் போல் வெய்ய தீயில் சேர்ந்த பொருள்கள் தீயின் உருவாயாகும் போல் ஐயன் கூட தீ உருவாம் அவனை கூடினால் நாமும் தீ. மெய்தவத்தில் வாழ்ந்து அன்பால் நீயும் சிவமாய் மாறுமே. மாற்றமின்றி உப்பு அதுவும் வந்த நீரில் கலக்குமே. ஆற்று நீரும் ஓடி கலந்து ஆழ்கடலாய் மாறுமே. நாற்ற உடம்பில் பிறந்து இறந்து உழல்வதற்காக ஆகினாய். போற்றி சிவனை ஏத்தி என்றும் நீயும் சிவம் ஆக பாருமே. பாருலகில் வாழ்ந்து மாண்ட உன்னுடைய முன்வம்சத்தில் தீர மூத்த 7 பெரியவர் பேர்கள் கூற முடியுமா? பேரும் நிற்காத அந்த வாழ்க்கையை நீயும் வாழ வேண்டுமா? அவர்கள் யாரும் அடையா உயர்ந்த நிலையை அடைய வழியை தேடுமே. தேடி சேர்த்த செல்வ போக மன்னர் வாழ்வும் மறைந்ததே. திருவோடு எடுத்து திரிந்தும் கூட ஞானிகள் புகழ் நின்றதே. நாடி நன்றாய் வாழ்ந்து மறையும் அற்ப வாழ்க்கை வேண்டுமா? கூடி அன்பால் சிவத்தில் கலந்தால் என்றும் நிலைக்க ஆகுமே. ஆகும் அனைத்து செயல்கள் எல்லாம் சிவன் செயலே என்றுணர். வேகத்தாலும் விவேகத்தாலும்
முயன்று நான் செய்த காரியம் என்று ஏகமாக உன்னை நீயே புகழ்ந்து கொண்டது போதுமே. தேகம் மூத்து உன் உயிர் போவதை உன்னால் முடிந்தால் தடுத்திடே. தடைப்படுத்தும் காரியங்கள் வெற்றி அடைவதும் அவன் செயல். நடக்க வேண்டிய காரியங்கள் தடைப்படுவதும் இறை செயல். கொடுக்க இறைவன் நினைத்து விட்டால் தடுக்க எவரால் முடியுமே. முடக்க ஈசனே முடிவு செய்தால் கொடுக்க யாரால் இயலுமே. இயல்பான உனது குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுமே இயன்ற அளவில் ஈசன் மீதில் அன்பு வைத்தால் போதுமே. முயன்று துறவும் ஏற்க வேண்டாம், காடு மலைகள் சுற்ற வேண்டாம். உயர் ஞானம் எது என்றால் வாழ்ந்தும் வாழாமல் இருக்க சிறப்பிதே. சிறப்பான நீயும் உனது குடும்பத்தார்கள் சேர்ந்துமே அறம் ஒழுகி தருமம் செய்து சிவத்திற்காக வாழ்ந்திட்டால் துறவரமும் தேவையில்லை. இதுவே உயர்ந்த வாழ்க்கையாம். உறவு கொண்டு இறைவனுக்கு வழி வழியாய் தொண்டு புரிந்திடே. புரிந்து கொள்ள ஒன்று சொல்வேன், நன்று தீது என்ற இரண்டினில் நிரந்தரமாய் அன்பு வைத்து சிவத்திற்காக வாழ்வது நன்றதாம். விரயமாக காலம் கழித்து அற்ப சுகத்தில் வாழ்வது தீயதாம். நீ சரி ஆனதை தேர்ந்து எடுத்து இன்று முதல் கொண்டு மாறிடே. மாறில்லாத தன் குடும்பம் வாழ உழைத்த உத்தமர், ஈரில்லாத நமது முன்னோர் பேர்கள் மறைந்த காரணம். கூறும் சுயநலம் மட்டுமே, பொதுநலம் ஒன்றும் இல்லையே. வேறில்லாது அவர்கள் போல நீயும் வாழ்ந்து மறையவா பிறந்தாயே. பிறந்த மனித பிறவி பயனாம் பிறருக்காக வாழ்வதே. அறம் ஒழுகி தானம் தருமம் செய்து சிறப்பாய் வாழ்ந்துமே. உனக்கு உறவில்லாத வேற்று மனிதர்கள் உன்னை போற்றி புகழ்ந்துமே. நீயும் இறந்த பிறகும் உன்னை நினைத்து அவர்கள் வணங்க தோன்றிடே.
தோன்றி மறைந்தவர் கோடி கோடி ஒரு சிலரே நிற்கின்றார். ஊன்றும் படியாய் கல்வி ஞானம் நூல் கொடுத்த புலவர்கள், தான் ஈன்று உழைத்த செல்வம் அனைத்தும் கொடையாய் கொடுத்த வள்ளல்கள், யான்றும் பிறருக்கு உழைத்தோர்கள் மற்றும் சிவத் தொண்டர் பேர் மட்டுமே. மட்டில்லாத கல்வி செல்வம் குடும்பம் பாசம் யாதிலும் நீ ஒட்டி வாழ்ந்து உயர்வடைந்து ஆனந்திக்கும் அனைத்துமே. உன்னை மட்டம் ஆக்கி துயரம் கொடுத்து சிறைப்படுத்தும் தண்டனை, இதை விட்டு நீங்கி சுதந்திரத்தை அடைய சிவனில் ஒன்றாய் கலந்திடே. கலந்து வாழும் உந்தன் வாழ்க்கையில் கடவுளுக்கும் இடம் கொடு. அலர்ந்த இன்ப மோகத்தோடு பக்தி யோகமும் ஞானம் கொள். மலர்ந்த தாமரை இளைநீர் போல பட்டும் படாமல் வாழ்ந்துமே, துலங்க இருந்தும் இல்லாமல் வாழும் வாழ்வில் நீயும் இருந்திடே. இருந்தும் உழைத்தும் நீ சேர்த்த செல்வம் உன் உறவுகள் ஆளுமே. பிறர் வருந்தும்படியாய் நீ செய்த பாவம் உனக்கு மட்டும் நரகமே. பொருந்த திதியை மகனும் கொடுத்தால் சொர்க்கம் உனக்கு கிடைத்திடுமா? நீ திருந்தி இன்று முதல் கொண்டு முக்தி வேண்டி சிவன் கழலை சேர்ந்திடே. சேர்ந்த சைவ மந்திரமாம் அஞ்செழுத்தை அன்புடன் ஆர்வமாக கசிந்து ஓத சொர்க்கம் கூட அற்பமே. பாருலகில் யாது வேண்டும் கேட்கும் முன்னே கிடைத்திடும். நமக்கு யார் தயவும் தேவையில்லை சிவன் அன்றி அன்பர்க்கே. அன்பு என்னும் ஊற்று எடுத்து ஆனந்த வெள்ளத்தை எலும்பு உருக பருகி கலித்து இன்பம் உற்ற தொண்டர்கள், என்றும் யார்க்கும் எப்பொழுதும் அச்சம் என்பது அற்றுமே. மன்றில் ஆடும் இறை அடிக்கீழ் நிலைத்து இருக்கவுமானதே. ஆன மட்டும் வீணில் கழித்த வாழ்க்கை மாற்ற வேண்டுமா? ஞானம் என்பது தன்னை உணர்தல், தானும் சிவமாய் மாறுதல். ஊனின் சுகத்தை விடவும் மேல் ஓர் சுகத்தை உணர வேண்டுமா? ஆன மட்டும் 5 எழுத்தை அன்பு கொண்டு ஓதுமே. ஓதும் 12 திருமுறைகள் அற்புதம் பல நிகழ்த்தின. வேத ஆகமம் மேலாம் தமிழ் இதில் இறைவன் எழுதிய நூல் உல. யாது வேண்டும்
சிவனை பாடு அதனை பெறுவது நிச்சயம். தீது அகற்றி நன்மை அளிக்கும் திருமுறையை என்றும் பாடுமே. பாடல் பெற்ற திருத்தலங்கள் யாத்திரை சென்று தொழுதலும், நாடி திருப்பணி செய்வதும் உழவார பணியை புரிதலும், ஆடும் பூதகண வாத்தியம் வாசித்தலும் மலர்த்தொண்டும், கூடும் திருமஞ்சனம் ஆலயப்பணி திருவிளக்கு ஏற்றும் தொண்டர் பக்தரே. பக்தி முதிர்வாம் இயமம் முதலாம் சமாதி 8 நிலைத்துமே. நித்தம் தன்னுள் இறையை உணர்ந்து ஆதாரம் 6 நோக்கியே. உத்தமமாய் அருள் பெரும் சோதி கலந்து ஆனந்திப்போர், துரிய முதலாம் சுத்த வெளிகடந்தோர் சித்து பெற்ற யோகியே. யோகம் மேலாம் ஞானம் 4 உணர்ந்து மேற்கொள்ள வேண்டுமே. ஏகமாக தான் யார் என தன்னை தானே உணர்ந்தவர், தேகம் செய்யும் பாவம் புண்ணியம் தனது செயல் இல்லை என்பவர், மோகம் தவிர்த்து போகம் விடுத்து சிவத்தில் திளைப்பவர் ஞானியே. ஞானம் என்பது தான் யாரென தன்னை உணர்தல் ஆகுமே. ஊன் உடம்பில் அரும்பொருளை உற்று நோக்குதல் யோகமே. வான் இறைக்கு உருவம் கொடுத்து வணங்கி வழிபடுதல் பக்தியே. தானும் சிவமாய் மாறும் தன்மையை உணர்த்த வல்லது சன்மார்க்கமே. சன்மார்க்கம் யாது என்றால் ஒரு சில நான் பகருவேன், தன்னிலையை தான் உணர்த்தும் தன்னை சிவமாய் மாற்றுமே. உன் பசு பாசம் நீக்குமே, உன்னில் உயர்ப்பதி கூட்டுமே. அன்பு கருணை நெஞ்ச கசிவும் என்றும் சுரக்கும் யார்க்குமே. யார்க்கும் சீவகாருண்யம் கருணை என்றும் வேண்டுமே. தீர்க்கமாக அசைவம் தவிர்த்து தீமை ஒழித்து வாழ்ந்துமே. பார்க்கும் எல்லா உயிர்கள் மேலும் அன்பு செலுத்த வேண்டுமே. ஈர்க்கும் சிவனை ஓய்வில்லாது நினைக்கும் மோன நெறியதே. நெறியாக வாழும் நீயும் இறைவன் இருக்கும் மலைகளை நீ முறையாக சென்று தொழுது வலம் வருவதும் ஆனந்தம். குறைகள் உற்ற உயிர்களுக்கு உதவி புரிவதும் இன்பமே. நிறைவாக பசித்த உயிருக்கு உணவு கொடுத்தால் போதுமே. போதும் என்ற மனம் உடையவர் பொன்னின் ஒப்பாய் மிளிர்கின்றார்.
யாதும் என்றும் குறைவற்ற நிறைவான அமைதியாம். சாதம் மட்டும் போதும் என்று மற்றதெல்லாம் நேசித்தால் உன்னைச் சேதம் ஆக்கும் அற்ப ஆசை அற்று சிவத்தை பிடியுமே. பிடித்து பற்று வைத்து வாழ்ந்த உன்னுடைய வாழ்க்கையில் நீ வடித்த கண்ணீர் வருந்தும் துன்பம் பட்ட துயரம் எத்தனை. ஆனால் நீ துடித்ததெல்லாம் உன் குடும்பத்திற்கே, அடுத்தவர்க்காக இல்லையே. நீ நடித்த சோக காட்சி போதும் சிவத்தால் இன்பம் அடையுமே. அடைந்த அமைதியும் எங்கு உள்ளது உணர்ந்து கொள்வாய் உன்னுள்ளே. தடைகள் பலவும் வந்த போதும் தளர்ச்சி அடையா மனதிலே. அடுத்து அடுத்து துன்பம் வந்தால் ஏற்றுக்கொள்ளும் திடத்திலே. கிடைத்த எளிய வாழ்வை உயர்வாய் நினைத்து வாழ்ந்தால் மகிழ்ச்சியே. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நீ விட வேண்டிய ஒரு சில இகழ்ந்த பேச்சும் பொய்யும் கோபம் களவு வஞ்ச பொறாமையும். வெகுண்ட உயிர்கொலை புலால் மறுத்தல் மது அருந்துதல் நீக்கியே. அகந்தை காமம் சூது மோகம் பேராசை நீயும் தவிர்த்திடே. தவிர்த்து ஒழுகி அன்பர்கள் தான் செய்ய வேண்டிய ஒரு சில சிவந்தன் விரதம் சித்தாந்த கேள்வி சிவ வேள்வி அருளுமே. தவமும் கருணை அடக்கம் ஒழுக்கம் செம்மை வாழ்வும் தூய்மையும் அவம் தவிர்த்து நிலையாய் நின்று அமைதி பொறுமை நல்ல வாய்மையே. வாய்மையான சொற்கள் கூட வம்பு வளர்த்தும் சமயத்தில் தூய ஒருவன் தீயவர்க்கு பயந்து உன்னிடம் வந்து மறைந்திட்டால் தீயவர்க்கு உண்மை உரைத்து அவனை காட்டிக் கொடுத்தால் பாவமே. இதை ஆய்ந்து பார்த்து பேச வேண்டிய பேச்சை மட்டுமே பேசுமே. பேசும் நல்ல சொற்கள் கூட இடம் அறிந்து நீ பேசுமே. எந்த மாசில்லாத வார்த்தையான மகிழ்ச்சி ஆனந்தம் என்ற சொல் பாசம் வைத்து பிணத்தை சுற்றி அழுகின்ற கூட்டத்தில் நீ சென்றுமே. அந்த சொல்லை ஓசையாக நீயும் சொன்னால் உன் நிலை என்ன
யோசியே. யோசித்த பின் பேசும் பழக்கம் இருந்தால் நன்மை விளைந்திடும். பேசும் பேச்சே உன்னை அளக்கும் அளவுகோல் என்று உணர்ந்திடே. மாசு அற்ப வார்த்தை நீக்கி சிவத்தின் புகழ் மட்டும் பேசுமே. பேசும் அற்ப பேச்சை காட்டிலும் நீ மௌனமாக இருக்க பழகிடே. பழகி ருசித்த மாமிசப் புலால் உணவை நீயும் தவிர்த்திடு. அவை அழுகி புழுத்து நாற்றம் எடுக்கும் அற்பமான உடல் சதையே. அதை கழுவி கலைந்து சுத்தம் செய்து சமைத்து நீயும் உண்கின்றாய். அழிக்கும் அசைவம் தவிர்த்து காக்கும் சைவம் சேர்ந்து இருந்திடே. இருந்து வாழ்ந்து இறந்த மனிதனை புதைக்கும் இடமாம் இடுகாடு. வருந்த அழித்த ஆடு மாடு பன்றி கோழி மீன் மற்ற உடல் அதை பருத்த வயிற்றில் உண்டு புதைத்து நடமாடும் இடுகாடாய் ஆகினாய். இதை கருத்தில் உணர்ந்து இன்று முதல் நீ அசைவம் உண்பதை தவிருமே. தவறுதலாய் வாதம் செய்வார் தாவரங்களின் உயிர் கொல்வதேனோ. உவந்து உண்ணும் தாவரங்கள் வெட்டவும் பறிக்கவும் வளருமே. நீ கவலை தந்து வெட்டி கொல்லும் விலங்கு உயிர்கள் மீண்டும் வளருமா. புவன உயிரை கொன்று உண்ணும் பாவம் இனிமேல் ஒழியுமே. ஒழித்து உயிரை உண்ணும் மிருகங்கள் தனித்தனியாய் திரியுமே. பொழிலும் தழையும் உண்ணும் விலங்குகள் கூட்டம் மந்தையாய் மேயுமே. அழிக்கும் அசைவ மிருக குணமும் சைவ குணமும் நீ யோசித்தால் பழித்து அசைவம் தவிர்த்து நீயும் சைவ திருக்கூட்டம் சார்ந்திடே. சார்ந்த பசுவின் பாலை கறந்து குடிப்பதும் பாவம் என்பார்கள். ஆர்ந்த பசுவின் 4 காம்பில் 2 மட்டும் கன்றுக்கு போதுமே. தீர்ந்து பாலை முழுதும் குடித்து விட்டால் கன்று வயிறு வீங்கி இறக்குமே. சேர்ந்து பாலை கறக்க மறந்தால் பசுவும் வலியால் துடிக்குமே. துடிக்க பன்றியை கொன்று இறைச்சியை கண்ணப்பனும் இறைக்கு படைத்திட்டான். அது மட்டுமின்றி கடித்து சுவைத்து கொடுத்த அமுது எச்சில் நீரும் உமிழ்ந்திட்டான். நடந்த செருப்பு காலை இறைமேல் பதித்திட்டான். தருமம் உணராது உணர்ந்த அடியார் நீயும் அவ்வண்ணமாய் உமிழ்ந்து கால் பதித்தால் உனக்கு பாவம் அல்லவே. அல்லல் பட்டு உந்தன் கண்ணை நீயும் பிடுங்க முடியுமா. உந்தன் நல்ல பிள்ளையை அறிந்து கரியை சமைத்து அழிக்கவும் முடியுமா.
எல்லா பல்லுயிரும் படைத்த இறைவன் சைவச் சமயம் என்பதாம். இதை உணர்ந்து கொல்லும் பாவம் தன்னை தவிர்த்து புலால் மறுத்தல் தருமமே. தருமம் செய்ய மனம் இன்றி சேர்க்கும் முந்தன் செல்வத்தை அருமை மகனும் அனுபவிக்காது இறந்து போனால் என் செய்வாய். பெருகும் முந்தன் சொத்தை அழிக்க சொந்த பந்தம் தகுதியோ ஒரு தேனி சேர்த்து வைத்த தேன் அடை போல் பிறர் சிதைப்பரே. சிதைந்த செல்வ சீமானும் மன்னர் வாழும் புதைக்குழி சதை மேல் பற்றும் இளமை என்பது துளிரிழைகள் பழுத்தல் போல் மதிக்கும் உடலும் மண்குடம் போல் வீழ்ந்தவுடனே சிதைந்திடும். முதிர்ந்த உயிரும் நீர்க்குமிழி போல் எந்த நேரமும் மறையுமே. மறைந்து ஒளிந்து செய்யும் பாவத்தை பார்க்கவில்லை யாருமே என்று நீ குறைந்த அறிவால் நீயும் தொடர்ந்து தவறை என்றுமே செய்கின்றாய். உன்னுள் இறைவன் ஒருவன் இருந்து கொண்டு உன் பாவ கணக்கை எழுதியே சிறையை காட்டிலும் கொடிய தண்டனை கொடுக்க இருப்பதை தெரிந்திடே. தெரிந்து செய்யும் பாவத்திற்கு முன்னோ பின்னோ வருந்தினால் புரிந்து கொள் நீ நல்லவர்கள் மட்டும் தானே இவ்வண்ணம் வருந்துவார். நீ திருந்த வழியும் கூடும் பாவம் தவிர்த்து சிவத்தை பற்றுமே. தெரிந்தும் பாவம் ரசித்து செய்தால் தண்டனை உண்டு யார்க்குமே. யாரும் நம்மை காணவில்லை என்று தவறை செய்கின்றாய். பாரும் விண்ணும் பறந்து நின்ற பரம்பொருளை மறந்திட்டாய். சீராய் உன்னை கண்காணிக்கும் மெய்ப்பொருள் ஒன்றை உணருமே. தீர இனிமேல் இறைவனுக்கு பயந்து தவறைச் செய்ய நானுமே. நானும் படியாய் செய்த தவறை இன்று முதல் கொண்டு மாற்றுமே. காணும் கண் கண்ட தெய்வம் ஆன சிவத்தின் மேல் அன்பு கூட்டுமே. பூணும் அமுதை தேவர் உண்ண தான் விடத்தை உண்ட ஈசனும் காணும் விடம் போல் பாவியாயினும் ஏற்றருள்வான் உன்னையே. உன்னதமாம் துறவு என்பது தான் அனுபவித்ததை விடுவதே. நீ ஒன்றை அனுபவித்த சுகத்தை விடுவது கடினமான செயலதே. என்றும் நீ செய்த தவறை துறந்தால்
நீயும் துறவிதான் உணருமே. உன்னுள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து அன்பால் பிடித்து கொள்ளுமே. கொள்ளும் அளவும் அற்ப ஆசை காமமாதி குப்பையை உன் உள்ளம் என்னும் தொட்டி தன்னில் போட்டு அடைத்த கழிவினை தள்ளி கலைந்து கள்ள புலனை அள்ளி தூய்மை செய்த பின் நம்பள்ளல் இறையும் உள்ளத்து உள்ளே வந்து சேர்வான் நேசியே. நேசம் வைத்த உலக வாழ்க்கை காணல் நீர் போல் மாயையே. பாசம் வைத்த அற்ப பொருள்கள் பரிதவிக்க வைக்குமே. ஆசை ஒன்றே துன்பம் அனைத்திற்கும் மூலமான காரணம். யோசித்து நீ ஆசை தவிர்த்து சிவத்தை பிடித்து ஏத்திடே. ஏத்தி தொழுதும் துன்பம் வந்தால் திருவருளே காரணம். சாத்தும் பொன்னகை நெருப்பில் இட்டே காய்ச்சி தட்டி செய்வது போல் ஏத்தும் இறை சிலை உளியின் தாக்கை தாங்கிய பின்னரே தெய்வமா. நீ நாத்திகரின் பேச்சை என்றுமே நம்பிடாது தொழுமினே. தொழுதும் கூட துயரம் நமக்கு வந்ததானால் இறை அருள் முழுதும் முன்வினை ஓயவில்லை ஆகையினால் இந்நிலை. பழுத்த மரத்தை கல் எறிந்து கனி சுவைப்பது இயற்கையே. அழுது பரீட்சைக்கு பயந்த மாணவன் வெற்றி பெறுவது எங்கனே தெளியுமே. தெளிந்த பிறகும் ஐயம் வந்தால் அவதிப்படுவது திண்ணமே. களிப்புற்ற அடியவர்க்கும் கவலை வருவது இயல்பிதே. ஒளியை காட்டும் விளக்கின் கீழும் கொஞ்சம் இருள் இருப்பதை உணருமே. துளியும் கூட சிவத்தால் என்றும் யாரும் கெட்டதில்லை எங்குமே. எங்கெல்லாமோ தேடிச் சென்று எதை எதையோ தெய்வமாய் உங்கள் துயரை தீர்க்க வேண்டி நம்பி நீயும் திரிகின்றாய். தங்கள் நிழலும் தன்னை விட்டு எந்த நாளும் விலகுமோ. மங்கும் வாழ்வு ஒளிர வேண்டின் பொங்கு அழல் சிவம் பணியுமே. பணிந்திடாதே அற்பமான சிறு தெய்வ தேவரை. அவர்களெல்லாம் திணிந்த கருவில் தோன்றி உதித்து உண்டு கழித்து மாண்டவர்கள். அணிவகுத்து அவர்கள் எல்லாம் சிவனை தொழுதே அருள் பெற்றார்கள். துணிந்து மற்ற தெய்வத்தை மறந்து நீயும் சிவனை மட்டுமே நினைத்திடே. நினைக்க
முக்தி தந்தருளும் திருவண்ணாமலையினை மனம் உருக போற்றி பாடி அஞ்செழுத்தை ஓதியே இனிதுடனே மலை வலம் வர வேண்டும். இனிதுடனே மலை வலம் வர நீ வேண்டும் யாதும் கிடைக்குமே. வேண்டும் யாதும் கிடைக்குமே. திருவண்ணாமலையினை வலம் வர திருவண்ணாமலையினை மலை வலம் வர வேண்டும் யாதும் கிடைக்குமே. நினைக்க முக்தி தந்தருளும் திருவண்ணாமலையினை மனம் உருகி போற்றி பாடி அஞ்செழுத்தை ஓதியே இனிதுடனே மலை வலம் வர வேண்டும் யாதும் கிடைக்குமே. அனல் சிவத்தில் திருவருளால் அனலாம் சிவத்தின் திருவருளால் திடமாகப் பெற்று உகப்பரே. அனலாம் சிவத்தின் திருவருளால் வேண்டும் யாதும் கிடைக்குமே. திடமாக பெற்று உகப்பரே. உகந்து வேதம் ஓதி செய்த அந்தணனின் ஆச்சார பூசைக்கே தகுந்த காலத்தி ஈசன் தன்னை அவனால் காண முடிந்ததா. அகத்து அன்பால் முறைகள் அற்ற அனாச்சார பூசைக்கு புகுத்தும் 6 நாளிலேயே கண்ணப்பர்க்கு முக்தியே. முக்தி பெற்ற கண்ணப்பர்க்கு யார் உணர்த்திய அறிவிது. பக்தி வைக்க பாருலகில் யாரை உத்திரவு கேட்பது. அக்கு நீரும் அணிந்து அன்பால் அஞ்செழுத்தை நீ ஓதியே தக்கப்படியே மனம் போலே அன்பால் சிவத்தை வணங்கிச் சேருமே. சேர்ந்த அன்பு ஒன்று போதும் சிவனை அடைய அது வழி. ஆர்ந்த சிவமும் அன்பின் உருவா என்பதை நீ உணர்ந்திடே. ஒன்றி வாழ்ந்த குடும்ப கடமைகள் செய்து முடித்த பின்னரே நான் அன்பு வைத்து சிவனை வணங்குவேன் என்று கூறும் பக்தர்க்கு உன் வாழ்க்கை என்னும் கடல் தண்ணீலே கடமை என்னும் அலை ஓயா. வன் அலைகள் ஓயா கடலில் தலையை மூழ்கும் தன்மை நோக்குமே. நோக்கும் ஞான வேள்வி செய்து தன் அகத்தில் பூசிப்போ. தேக்கும் யோக நற்பயிற்சி சுத்த வெளியை காண்பவர். தாக்கும் பக்தி கொண்டு நித்த
நித்தம் சிவத்தை வணங்கும் திண்மைய ஆக்கும் அன்பு இல்லை என்றால் மார்க்கம் மூன்றால் பயன் என்னே என்றும் இறைவான் நிலைக்க வேண்டின் எளிமையான ஓர் வழி அன்பு முழுவதும் அரணடிக்கே அர்ப்பணித்தே வாழுமே தன் யசமான் எச்சில் சோற்றுக்கு நன்றி காட்டும் நாய் போல தன் யசமான் எச்சில் சோற்றுக்கு நன்றி காட்டும் நாய் போல உன்னை காக்கும் இறைவனுக்காய் தொண்டு செய்து வாழ தகுதியே தகிக்கும் மாதவன் வெப்பத்தினால் மென்மை பஞ்சும் எரியுமா தகுந்த நுட்ப குவிந்த கண்ணாடி முன்னே எரியும் பஞ்சு போல் மிகுந்த மாயை மும்மலம் எனும் பஞ்சு அதுவும் மாய்ந்திடா அகண்ட சிவத்தில் அன்பு குவித்து மும்மலத்தை நீ அற்றிடே அற்றவர்க்கே ஆரமூதம் ஆலயங்கள் திருப்பணி நற்றவர்க்கே நல் உதவி தானம் தருமம் செய்தலும் கற்பதற்கே பேருதவி நாதியற்றோர் பாதுகாப்பும் இது பெற்ற செல்வத்தின் நற்பயனாம் அன்பால் சிவத்தை பெற தவப்பயனே தவம் ஆதல் தன்னுயிர் போல் மண்ணுயிரை காத்தலும் புவனமதிலே எவ்வுயிர்க்கும் அன்புடைமை ஆற்றுதலும் சிவனடியார் அவர் தமக்கு திரு அமுது செய்தருளல் பவ பயத்தை போக்கச் செய்து சிவன் அடிக்கீழ் நிலை தந்திடுமே தந்த வேழம் முறித்திட்டார் வந்த காலனை உதைத்தார் அந்தகனை வதைத்திட்டார் சலந்தரனை பிளந்தார் நிந்தித்த பிரமனையும் தக்கனையும் தன் தலை அறிந்தார் வெந்தழிய காமனையும் திரிபுரம் எரித்த ஈசனே ஈசன் செய்த அட்ட வீரட்ட செயல்களுக்கு காரணம் மாசு மனமும் நேசம் இன்மை ஆணவ மலம் மூன்றுமா நேசம் அன்பு வைத்தவர்க்கு அருளிய கதைகள் பலவுள பாசம் வைத்து கதரும் கன்று பசு போல அன்பால் சிவத்தை அழைத்திடு அழைத்து அன்பால் சிவத்தை அடைந்து சிவம் ஆக நீயும் பாருமே பிழைத்து எதை எதை விட்டு விலகினாய் அது அதனால் உனக்கு துயரில்லை குழைந்து எதை எதையெல்லாம் விடவில்லையோ அதனால் உனக்கு துன்பமே
இறையை தொழுது அழுது பரமன் அடியை பற்றி அற்பமானதை விட்டிடே. விட்டு நீங்கிய அற்பமும் நீ விரும்பி வணங்கும் திருவடி, தொட்டில் வளர்ப்பும் கட்டில் சுகமும் சுடுகாட்டில் முடிவும் அனைத்துமே. மட்டில் இறைவன் ஏட்டில் என்றோ எழுதி வைத்த முடிவிது, ஈசன் இட்டபடியே வாழ்வு அமையும் அனைத்தும் அவன் செயல் ஆகுமன்றே. அன்று முதல் கொண்டு இன்றும் என்றும் நிலைக்கும் சிவமும் வாழ்கவே, மன்றிலாடும் ஆடவல்லான் சதா சிவமும் வாழ்கவே. நன்றாம் கையிலை மாதேவன் ஈசன் ருத்திரன் வாழ்கவே, என்றும் அன்பால் உயர்ந்திட்ட சிவன் அடியார் வாழ்க வளமே. வளரும் சைவச் சமயம் வாழ்க, சார்ந்த அன்பர்கள் தொண்டர்கள் வாழ்க, கலங்கமில்லாடியவர்கள் காலாகாலமும் வாழ்கவே. உளம் தனையே கசிந்து உருக்கும் உயர்ந்த சிவமும் வாழ்கவே. வளமை பெற்று அடியவர்கள் என்றும் வாழ்கவே பல்லாண்டுமே. பல்லாண்டு வாழும் எங்கள் பரமன் அடியே வாழ்கவே, சொல்லோடும் பொருளுமாகிச் சுகம் தருவான் வாழ்கவே. கல்லால நிழல் குருவும் கற்ப காலம் வாழ்கவே, எல்லோரும் வணங்குவோம் அன்பால் காலமும் நமது இறையையே. இறை சிவனின் இன் அருளால் எச்செயலும் ஆகுமே, கல்வி நிறைய கற்ற மாந்தர்கள் கூட அற்பமாகத் திரிகின்றார். குறைந்த அறிவாம் என்னையும் கூட சிவத்தை பாட செய்திட்டார். இந்த முறைகள் உணர்ந்து என்னை தொழச் செய்த ஈசனின் உயர்ந்த திருவிளையாடலே, திருவிளையாடலே, ஈசனின் திருவிளையாடலே. ஆற்றல் உடைய சிவபுரத்தின் நிகராகும் கழுக்குன்றில் நல்ல தேற்றமில்லாத அடிநாயேன் சிவச்சிந்தையாலே சொன்ன சொல், ஏற்றம் உடைய சிவ ஞான வித்து என்னும் இந்த நூலினை என்றுமே போற்றி புகழ்ந்து பாடி உயர்வடைய நல்ல திருவருளை கொடுத்திடே, நல்ல திருவருளை கொடுத்திடே. திருச்சிற்றம்பலம்.